ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் ஒரு 4.1 ஒரு ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ண போகிறோம். அந்த ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன யூஸ் பண்ண போகிறேன் அந்த டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். இதை முடிச்சுட்டு ஆம்பிளிஃபையர் ஃபினிஷ் பண்ணிட்டு நான் வண்டியில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ அந்த வீடியோ வரும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதாவது நம்ம ஒரு ஆம்பிளிஃபையரை மேக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பேர் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா அதனோட ரிசல்ட் எடுக்க முடியும். நீங்கள் வந்து ஸ்பேரெல்லாம் வாங்கிட்டு அதை அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் வரலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் முதல்ல வந்து நீங்களே ஒரு இந்த மாதிரி ரிசல்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு கால்குலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஸ்பேர் இதுக்கெல்லாம் போட்டால் மேட்ச் ஆகுமான்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு ரிசல்ட் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4.1க்கு பார்த்தீங்கன்னா இதில் 1313 கேபினட் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எடுத்துட்டிங்க அப்படின்னா மேக்ஸினோட ஒரு 12 to 30 வோல்ட் இன்வெர்ட்டர் போர்டு ஒன்று நான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 4 சேனலுக்காக பார்த்தீங்கன்னா 7388 ஐசி வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன் 4 சேனலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்வூஃபருக்குன்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா என்னோடய ஓன் மேக்கு, அதாவது 2 டிரான்சிஸ்டர் போர்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ண போகிறேன். இதில் வந்து முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா டெஸ்டிங்கில் நான் போட்டு கொடுத்துட்ருக்கேன், போயிட்டுருக்கு. இன்னும் ஃபைனல் பண்ணல. அதாவது முன்னாடி ஃபைனல் பண்ணல, இப்போ நான் ஃபைனல் பண்ணி இதை வந்து ஒரு காருக்காக ரெடி பண்ணுறேன். அதில் வச்சு நான் மாட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் சைஸு. ஒரு 10 இன்ச்சு தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எஸ்எம்டி காம்பனண்ட்டு. இதில் யூஸ் பண்ணிக்கிற ஐசி பார்த்திங்க அப்படின்னா டொசிபா ஒரிஜினல் ஐசி 5198 1941 பேர் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஆடியோ ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு நம்ம போடலாம். இதில் வந்து லெஃப்ட் ரைட்டுக்கு ஒரு ஆம்ப் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது 2.1 ஒரு ஆம்ப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ்பி வந்து பார்த்திங்கன்னா பகாரியா போர்டு நான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் சரௌண்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மினி சரௌண்ட் போர்டு வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நல்லாவே இருக்கும். பிடி எடுத்துட்டிங்கன்னா வசந்தில் பார்த்திங்கன்னா ஃப்ரீ செட் பிடி யூஸ் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சம் வந்து நான் ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிராண்டு சப்பு ஃப்ரீ யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு கான்செப்டில் வந்து நான் வந்து இதிலேயே கொஞ்சம் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒயரிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில ஆல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா அப்போ எப்படி வருதோ அது மாதிரி பண்ணிக்கலாம். இதில் ஆல்ட்ரேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஐசிக்கு ஒவ்வொரு மாதிரி சேஞ்சஸ் ஆகும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது. நிறைய பேர் இந்த பேஸ்டபிள் ஆல்ட்ரேஷன் தானே கேட்குறீங்க. அது வந்து நம்ம யூஸ் பண்ணுற பவர் ஆம்ப்பு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டியூட்ரு இதெல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த சில்னஸ் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஆல்ட்ரு மட்டும் இதுவே கிடையாது. அது வந்து தவறான விஷயம். நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பீக்கர் பவர் ஆம்ப் இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த ரிசல்ட் எடுக்க முடியும். இது வந்து பழகினா மட்டும்தான் அதை தெரிஞ்சிக்க முடியும். அதாவது ஆடியோ வந்து நம்ம காதில் கேட்கும் போதே நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும், அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ஆல்ட்ரு பண்ண முடியும். இதில் பார்த்திங்கன்னா 2050 நான் போட்டிருக்கேன். அது இன்னும் நான் வெளியில் யாருக்கும் கொடுக்கல. அதாவது என்னோடய ஓன் இதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நான் ரேட் சொன்னேன் அப்படின்னா அதை ரேட் அதிகமாகுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் பாருங்கள் டொசிபா ஒரிஜினல் நான் யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி கெல்ட்ரான் போட்டு நான் யூஸ் பண்ணுறேன். அதாவது இந்த மாதிரி ஒரு வண்டி செட்டு ரெடி பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இதை ரெடி பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த போர்டு டிசைன் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும், நான் விட்டுட்டேன். இது வந்து மேக்ஸில் வந்து எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு கம்ஃபர்ட்டாக வேணுங்கிறதுனால அதுக்கு மாதிரி அவங்க டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. மேக்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த போர்ட்ஸ் வச்சு நான் வச்சு ரிவ்யூ போடல. ஏன்னா ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க, கமெண்ட் போடுறாங்க. அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி நிறைய போர்ட்ஸ் இப்போலாம் ரிவ்யூ போடுறதே இல்லை. ஏன்னா அவங்களும் சப்போர்ட் பண்ணுறேன், இவங்களும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் போர்டோட ரிவ்யூவெல்லாம் அதிகம் போடுறதே கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் வந்து நீங்கள் ஒரு சிலர் வந்து அதை தவறாக எடுத்துக்கிறீங்க, அது உங்களோட இஷ்டம். ஏன் அந்த மாதிரி இஷ்யூ வர்றதுக்காக நான் வீடியோஸ் அதிகமாக போடுறதே கிடையாது. இதுக்கு மேலே வீடியோஸ் அதிகம் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிவிட்டு இதோட கண்டினியூ அப்படியே நான் வீடியோ போடுறேன். இன்னொரு டைம் சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து இந்த போர்டு மேக்ஸ் தான் டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்கள ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அதாவது
நம்ம யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாருமே செய்வாங்க. நம்ம ஒருத்தர் வந்து ரொம்ப இதாக பேசணும் அப்படின்னா அது வந்து நிலைக்காது. நம்மளுக்கு எல்லாருமே தேவை. அதை மட்டும் மனசில் நினச்சிக்குவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரே கண்டினியூவாக பாருங்கள்.